தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோ நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மைக்ரோ எஸ்டி கார்டு யூஎஸ்பி ரீடர் போர்ட் பழுது வந்து சரி பண்ணுறது எப்படின்னு தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் புதுசாக ஒரு ரிப்பேரிங் வேலை பழகிறவங்களா இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த மாதிரியான வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆங்கில பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுறதான இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, நாங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான மைக்ரோ எஸ்டி கார்டு யூஎஸ்பி ரீடர் போர்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டேமேஜ் ஆகி பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறையாக எல்லாம் பழுதாக இருக்குது. இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த பழுதை வந்து நாங்கள் இன்றைக்கு எப்படி சரி பண்ண போகிறோம் தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நான் மொபைல் ஃபோனில் பயன்படுத்துகிற பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பேஸ்ட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி சால்டன் வயர் எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி சால்டன் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இந்த போட்டை வந்து எப்படி சரி பண்ண போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் பேஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் இந்த போட்டில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. ஏன் சொன்னால் பேஸ்ட்டு நாங்கள் வைக்கிறதால என்ன நடக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சால்டன் வயரை வந்து அதிக கீழ்ப்படுத்தும். இந்த மாதிரி கீழ் பண்ணுற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஒட்டு வேலை வந்து நீட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல 2 இடைவெளி இருக்குது. இதில் வந்து நாங்கள் இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிக்கொள்ளணும். பாருங்கள், நான் இப்போ காட்டுறேன். இந்த மாதிரி வச்சு டைட்டாக பிடிச்சிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வச்சு இந்த மாதிரி ஒட்டி கொள்ளலாம். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டு வச்சு நீட்டாக ஒட்டிக்கொள்ளுங்க. நீங்கள் ஒட்டுற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றோடு ஒன்று விட்டுப்படாத மாதிரி ஒட்டிக்கொள்ளணும். பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி அதிகமாக ஈயம் நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதிகமாக ஈயம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒட்டு வந்து நீட்டாக இருக்காது. இப்போ க்ளீனர் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் நான் க்ளீன் பண்ணிக்கொள்ளணும். பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டோம். இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இதில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி வச்சுக்கொள்ளலாம். பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி தான் இந்த யூஎஸ்பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழுது வந்துன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் நாங்கள் சரி பண்ணுறது நண்பர்களே. அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த மாதிரி மொபைல் ஃபோனுக்கு பயன்படுத்துகிற இந்த மாதிரி பேஸ்ட்டு வந்து நாங்கள் எலக்ட்ரானிக் எஸ்எம்டி போர்டில் வந்து பயன்படுத்த முடியும். ஏன்னு சொன்னால் எஸ்எம்டி போர்டில் வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டு பயன்படுத்தணும்னு சொன்னால் எங்களோட ரிப்பேரிங் வேலை வந்து கிளியராக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டு வந்து இந்த மாதிரி எஸ்எம்டி போர்டில் வந்து பயன்படுத்தணும்னு சொன்னால் நீட்டாக இருக்கும். நல்ல நண்பர்களே, இந்த மாதிரி தான் இந்த மைக்ரோ எஸ்டி கார்டு யூஎஸ்பி போர்டு வந்து பழுது சரி பண்ணுறது. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிக்குன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆங்கில பட்டனை எழுதுங்க. அப்போ தான் நாங்கள் போகிறதான இந்த மாதிரி வீடியோக்கள் உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.